ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆட்டோ வியூ 360. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கார் வாஷ்க்கும் வாட்டரோட டிடிஎஸ்க்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னா, இனிஷியலாக டிடிஎஸ்னால் என்னென்னு சொல்லிடுறேன். டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ் அப்படின்னா, வாட்டர் வந்து யூஸ்வலாகவே சால்ட்டு, கால்சியம், மெக்னீஷியம் இந்த மாதிரி மினரல்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ஆனாலும் நம்ம கண்ணுக்கு பார்க்கும்போது கிளியராக தான் இருக்கும். ஸோ இதை டோட்டலாக சேர்த்து தான் டிடிஎஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதை எப்படி மெஷர் பண்ணலான்னா, பிபிஎம் அப்படின்ற யூனிட் வச்சு தான், பார்ட்ஸ் பர் மில்லியன். WHO ரெக்கமெண்டேஷன் படி வாட்டரோட டிடிஎஸ் 500 ppக்குள்ளே இருந்தால் தான் அதை நம்ம ட்ரிங்கிங் வாட்டராக யூஸ் பண்ண முடியும். ஓகே, கம்மிங் டு த பாயிண்ட். இப்போ இதுக்கும் கார் வாஷ்க்கும் என்ன ரிலேஷன்? கார் வாஷ்க்கும் வாட்டரோட டிடிஎஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா கார் வாஷ் பண்ணுற வாட்டரோட டிடிஎஸ் 0 to 50 ppmக்குள்ளே இருந்தால் தான் அதை நம்ம கார் வாஷ்க்குன்னு யூஸ் பண்ண முடியும். அதுதான் நம்ம காரோட லைஃபுக்கும் லுக்குக்கும் நல்லது. நம்ம ரன்னிங் வாட்டரில் டைரெக்டாக கார் வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிற சால்ட் அண்ட் மினரல்ஸ் நம்ம காரில் ஸ்கேல் ஃபார்மேஷனும் ஒயிட் ஸ்பாட்ஸையும் க்ரியேட் பண்ணிடும். இதுவே நம்ம ரெகுலராக பண்ணும்போது காரோட மெட்டல் பாடியே கரோட் ஆகிடுது. பிகாஸ் இதில் டிடிஎஸ் ஹையாக இருக்குது. அதனால் இதை ஹார்ட் வாட்டர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சாஃப்ட்னரை இன்ஸ்டால் பண்ணி அதில் ப்ராசஸ் ஆகி வர வாட்டரை சாஃப்ட் வாட்டர்னு சொல்லுவாங்க. அந்த வாட்டரை கார் வாஷ்க்கு யூஸ் பண்ணும்போது ஸ்கேலிங்கும் ஸ்பாட் ஃபார்மேஷனும் கம்பேரிட்டிவ்லி கம்மியாக இருக்கும். ஏன்னா டிடிஎஸ் இதில் ஹார்ட் வாட்டரை விட கம்மியாக தான் இருக்குது. சரி, அப்போ எந்த வாட்டரை தான் நான் கார் வாஷ்க்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க? ஆரோ வாட்டருங்க. ஏன்னா ஆரோவில் ப்ராசஸ் ஆகி வர வாட்டரை கார் வாஷ்க்கு யூஸ் பண்ணும்போது ஸ்பாட் ஃப்ரீ ட்ரையிங்காக இருக்கும். பிகாஸ் ஆரோ ப்ராசஸிங்கில் 95 to 99% சால்ட் அண்ட் மினரல் கண்டென்ட்டு கட் ஆகிடும். அதனால் ஆரோ வாட்டர் தான் ஹைலி ரெக்கமெண்டட் ஃபார் கார் வாஷ். நீங்களும் உங்கள் காரை வாஷ் பண்ணாலும் சரி, வெளியே கொடுத்து வாஷ் பண்ணாலும் சரி, டிடிஎஸை செக் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுங்கள். டிடிஎஸ் டெஸ்டர்ஸ்லாம் மார்க்கெட்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டீம் கார் வாஷ் மெத்தடாலஜியில் ஆரோ வாட்டரில் தான் கார் வாஷ் பண்ணுறாங்க. ஆரோ வாட்டரை டேரெக்டாக யூஸ் பண்ணாமல் ஸ்டீமரில் பவர் பண்ணி அதை ஸ்டீமாக கன்வெர்ட் ஆக்கி கார் வாஷ் பண்ணுறாங்க. ஸோ ஆரோ வாட்டரில் இருக்க மினிமல் சால்ட் கூட கீழே டெபாசிட் ஆகி ஸ்டீம் மட்டும் ரிலீஸ் ஆகிறதுனால டிடிஎஸ் 0%, which is 0% சால்ட் ஸ்பாட்ஸ் ஆர் ஸ்கேல் ஃபார்மேஷன். ஸ்டீம் கார் வாஷ் பற்றி நம்ம சேனல்லேயே வீடியோ பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் பார்க்கலாம். சென்னையிலே ஸ்டீம் வாஷ் பண்ணுறவங்க டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுக்குறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் அந்த டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன், பார்த்து அவைல் பண்ணிக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களாம் வந்து ரீச் ஆகிறதுக்காக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. டாடா, பை பாய்.